வணக்கம் மக்களே, நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ அண்மை காலமாக வந்து பண்ணக்கடற்கரையில் வந்து கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு வந்து அதாவது 1000 ரூபா வரைக்கும் கட்டணம் வரவிடப்படுது. இது வந்து என்னென்னா நிறைய மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தப்படவில்லை. அதாவது வந்து அவர்கள கருத்துப்படி வந்து ஆரம்பத்தின வாயிலில் வந்து நிறைய கொள்கைகள் போட்டிருக்கணும். பண்ணக்கடற்கரை சம்மந்தமாக போடுங்க. அதில் வந்து ஒரு கொள்கையாக போட்டிருக்கணும். அதாவது வந்து பிறந்தநாள் கொண்டாட்டங்களுக்கு அதாவது கேக் வெட்டும்போது டிக்கெட் எடுக்கப்பட வேண்டுமென்று போட்டிருக்குது அலுவலகத்தில். ஆனால் வந்து அதை எத்தனை மக்கள் வந்து பார்ப்பினோம்னு தெரியாது கூடுதலாக. ஏன்னா அது நிறைய இருக்கீங்க. அதில் வந்து ஒரு பாயிண்ட்ஸாக தான் அதே மாதிரி போட்டிருக்கணும். அதனால் வந்து நிறைய மக்கள் வந்து கூட வந்து கேக் வெட்டுறதை வந்து வளமையாக கேக் வெட்டி கொண்டு வந்தேன். அப்போ திடீரெண்டு வந்து இப்போ அந்த கடனை அறவிட்டோடையாக கன பேருக்கு தெரியாது அது சம்மந்தமாக. நிறைய மக்கள் வந்து அதில் வந்து கேக்குகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சா பிறகு தான் அந்த ஊழியர்கள் வந்து அதற்கான கட்டணத்தை பெற சொல்லி கேட்கணும். அதாவது 1000 ரூபா வரைக்கும் பெறுது. அப்போ நிறைய மக்கள் வந்து அதில் வந்து காசு கொடுக்க இல்லாமல் கஷ்டப்படுற நிலைமையிலும் அதில் காணக்கூடியதாக இருந்தது. அதாவது வந்து அந்த கேக் வெட்டுற இடத்தையே இவர்கள் வந்து ஒரு ஏதாவது பிரசுரிச்சிருக்கலாம். அதாவது வந்து இதுக்கு 1000 ரூபா கட்ட வேணும்னு சொல்லி பக்கத்தில் எங்கேயும் எழுதி போட்டிருந்தாலும் மக்களுடனே பார்த்துட்டு காசு உள்ள ஆக்கள் அதில் வந்து வெட்டினோம் கேட்க, அப்படி இல்லாத ஆக்கள் திரும்பி போவினோம். கூடுதலாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருந்தால் அந்த அதாவது வந்து அங்கே அதுக்கு பொறுப்பான அதிகாரிகளும் வந்து கேக் எல்லாம் மக்கள் கொண்டு வந்து எல்லாம் வச்சா பிறகு தான் வச்சு எல்லாம் செட் பண்ண பிறகு தான் வந்து சொல்லினோம் இதுக்கு வந்து காசு கட்ட வேணும்னு சொல்லி. அதை வந்து அப்போ அதால் வந்து அவைகளுக்கு இந்த மக்கள் வந்து அதில் கொஞ்சம் அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கூடுதலான வந்து அந்த நிறுவனங்கள் வந்து வேலைக்கு வந்து முன்னுக்கு அதை தெரியத்தக்கனையே அதுக்கான கட்டண விவரங்களை போட்டால் வந்து மக்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன் எடுத்தேன்.